சென்னை டு திருச்சி, திருச்சி டு சென்னை நடுவில் இறஞ்சின்ற நம்ம சிவன் கோயில் அழகிய சிவன் கோயில் இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் நம்ம லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிருக்குங்க. நம்ம ஆயில் ஃபேக்ட்ரி ஒரிஜினலாக தான் பண்ணுறோம். ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல பொருளை கொண்டு போய் சேர்க்கணும், ஆரோக்கியத்தை கொடுக்கணுன்ற நோக்கில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது உண்மையானவே பண்ணுறோமா இல்லையான்னு நீங்கள் வந்து நம்ம நேரடியாக நம்ம மில்லு விசிட் பண்ணால் உங்களுக்கு தெரியும். ஏன் இந்த வீடியோ போடுறோம், மற்றத்தில் உங்களுக்கு வந்து மில்லில் அலோவ் பண்ண மாட்டாங்க, மேனுஃபேக்சரிங் மில்லில் அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நம்ம மேனுஃபேக்சரிங் மில்லை பார்க்கணுன்றதுக்காக இந்த வீடியோ போடுறோங்க. நீங்கள் வந்து பார்த்து நாங்கள் நாட்டுக்கடலாம் போடுறோமா இல்லை பியூராக பண்ணுறோமா இல்லை பார்த்து நேரடியாக வாங்கிட்டு போய் உங்கள் குழந்தைங்க நல்ல பொருளாக கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோல்ட் ப்ரெஸ் தான் பண்ணுறோமா, நம்ம மரத்துக்கு தான் யூஸ் பண்ணுறோமா, அதையும் நீங்கள் விசிட் பண்ணலாம். எந்த மாதிரி ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், எந்த மாதிரி ஹைஜீனிக் ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், ஏன் இதை பண்ணுறதுக்குள்ள நீங்கள் ஒரு எங்கள்கிட்ட டாக் பண்ணி நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்கலாங்க. நல்லதை வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லதை கொடுங்க. நன்றிங்க.